ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கும். அதில் நம்ம நேத்திக்கு பார்த்தது அத்தியாயம் 14. அதுல பார்த்தீங்கன்னா குணங்கள் பத்தின விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். அதாவது நம்ம இந்த மெட்டீரியல் உலகத்துல இருக்கோம், ஜட உலகத்துல இருக்கோம், நம்ம ஆன்மீக உலகத்துல இல்லை. எதனால நம்ம ஆன்மீக உலகத்துல இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்களோட லிவிங் என்டிட்டி நம்ம ஜீவாத்மா சம்பந்தப்படுறதுனால அப்படின்றத பார்த்தோம். எப்படிலாம் சம்பந்தப்படுது முக்குணங்கள் போது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் அப்படின்னு பார்த்தோம். அந்த முக்குணங்கள் சத்துவகுணம் எப்படி பந்தப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல நல்ல செயல்களை செய்வாங்க. அவங்க எப்பயுமே தர்மத்தின் வழியிலயும் அவங்க இருப்பாங்க. நிறைய ஆன்மீகத்திலயும் நல்ல ஒரு முன்னேற்ற நிலையில இருப்பாங்க. ஆனாலும் அவங்க எதனால சம்பந்தப்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க செய்யற நல்ல செயல்கள்னால அவங்களுக்கு ஒரு சந்தோஷமும் திருப்தியும் ஏற்படும் இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு இந்த மோட் ஆஃப் குட்னஸ் சத்துவகுணத்தோட அவங்க பந்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் பலநோக்கு செயல்கள் சரிங்களா, அதனாலயும் பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்போ ரஜோகுணத்துல உள்ளவங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆசைகள் இருக்கும் அவங்களுக்கு. இந்த ஜட உலகத்துல நிறைய ஆசைகள் இருக்கும், ஏதாவது ஒன்று அடையணும் அப்படின்ட்டு. ஏன்னா இங்க உள்ள ஆசைகள் 5 புலன்கள் இருக்கு, மனம் இருக்கு, இதுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும் அன்லிமிட்டடா. அப்ப அத்தனை ஆசைகளும் தனக்கு நிறைவேற்றிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிறைய அதுக்கான பிரயத்தனங்கள் பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், அதனால அவங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு பயம் எப்பயுமே இருந்துட்டே இருக்கும், லேமெண்டேஷன்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு அமைதியும் இருக்காது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த விஷயங்கள்னால அவங்க என்ன பண்றாங்கன்னா பந்தப்படுறாங்க ரஜோகுணத்துல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தமோ குணத்துல உள்ளவங்க எப்பயும் ஒரு அறியாமைன்ற நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு நன்மை தீமை தெரியாது, பகவான் இருக்காங்கன்னு நம்ப மாட்டாங்க, ஸ்கிரிப்சர்ஸை நம்ப மாட்டாங்க, அவங்க செய்யற செயல்களையும் எது நல்லது கெட்டது அப்படின்றது. ஏன்னா நன்மை தீமைன்றது ஆன்மீகத்துல வரும்போது நம்ம வேதங்கள்லாம் படிக்கும் போது நமக்கு தெரிய வரும். அது எதுலையுமே நம்பிக்கை இல்லைன்னா நன்மை தீமைகள்ல அவங்க பாட்டுக்கும் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு மேட்னஸ் இருக்கும், அப்புறம் லேசியா இருப்பாங்க, எதுலயும் ரொம்ப இன்வால்வ்டா இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் அவங்களோட குணங்கள் இருக்கும். அதனால அவங்க பந்தப்படுறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவங்களோட டெஸ்டினேஷன் போது நல்ல குணத்துல இருந்தா அவங்க நல்ல செயல்களை செஞ்சு அதுக்கப்புறம் மேல் உலகத்துக்கு போவாங்க. அங்க போய் அவங்க செயல்களுக்கான பலன்களை அனுபவிச்சுட்டு திரும்பி பூலோகத்துல பிறப்பாங்க அப்படின்றத பார்த்தோம். அதே ரஜோகுணத்துல இருக்கிறவங்க நன்மை தீமைகளுக்கு ஏற்றவாறு அவங்க அவங்களோட பலன்களை அனுபவிச்சுட்டு இதே பூலோகத்திலேயே தான் அவங்களுக்கு பிறவிகள் மீண்டும் கிடைக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது இங்கேதான் மேக்சிமம், ஏன்னா அவங்க ரொம்ப நல்ல விஷயம் செஞ்சிருக்க மாட்டாங்க, ரொம்ப பாபம் செய்ய மாட்டாங்க. சரிங்களா? அவங்களுக்கு இங்கே பிறவிகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் தமோகுணத்துல உள்ளவங்க நிறைய பாவங்கள்லாம் செஞ்சிருப்பாங்க அறியாமையினால. அதனால அவங்க நரலோகத்துக்கு போய் தண்டனைகள் அனுபவிச்சுட்டு தன்னோட கண் பாப கணக்கு தீர்ந்ததும் திருப்பி இந்த பூலோகத்துல பிறப்பாங்க. இதுதான் பிறப்பு இறப்பு சுழற்சி அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? இந்த விஷயங்கள பந்தப்படுறாங்க அப்படின்ட்டு. அப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்டு இருக்குங்களா, இந்த ஜட உலகத்துல எப்பயுமே எல்லாருக்குமே இது பொருந்தும். யாரெல்லாம் இங்க இருக்கோமோ, அதாவது சத்தியலோகம் முதல் கீழே பாதாள லோகம் வரை யாரெல்லாம் இருக்குமோ அவங்களுக்கு இந்த சுழற்சியில இருந்துகிட்டே இருப்பாங்க. இதுவும் ஒரு துன்பம் நிறைந்த ஒரு இடம் அப்படின்றது நம்ம நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு சுழற்சியில நம்ம எல்லாம் இருக்கோம். அதுதான் பார்த்தோம், ஒரு பிக்சர் ஒண்ணு பார்த்தோம். இவ்ளோ கஷ்டங்களுக்கு நடுவுல நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு சில சின்ன சின்ன சந்தோஷங்கள், அந்த தேன் துளிகள் அதை அனுபவிக்கிறதுலயே நம்ம மும்மரமா இருப்போம். அதுதான் இருக்கையில சந்தோஷமான விஷயம். எவ்வளவு தேன் துளிகள் நமக்கு கிடைக்குதோ அவ்வளவும் சந்தோஷம். கிடைக்காததுக்காக வருத்தப்படுவோம் இல்லைங்களா? வேற எதை பத்தியும் தெரிஞ்சுக்காம இதுலயே போக்கஸ்டா இருந்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், அறியாமையிலே இருக்கோம் அப்படின்ற ஒரு அர்த்தம் ஆகுது இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா எப்படி வர்றது? பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுனால வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். பகவானுக்கு பக்தி சேவைன்றது குணத்திலேருந்து ஆரம்பிச்சு அதுல இருந்து வர செயல்கள், அதுக்கப்புறம் வர தொண்டுகள், டிவோஷனல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நேர்த்திக்கு பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 15 பார்க்க போறோம். புருஷோத்தம யோகா அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். சரிங்களா? இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பகவானை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்போம். அதுவும் இல்லாம நேத்திக்கு இந்த முக்குணங்களோட சம்பந்தப்படும் போது பிறப்பிறப்பு அப்படின்றது ஏற்படுது அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அதுல இருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்றத பகவான் இங்க நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் மூலியமா நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அதையும் நம்ம என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரேயர் சொல்லிடலாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण बादाल सगगण ललिता श्री विशाखान्वितां च. हे कृष्ण करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिने इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्ण माताजी. थैंक यू माताजी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண டியூட்டிஸ். இன்னைக்கு நம்ம 15வது அத்தியாயம் பார்க்க போறோம். புருஷோத்தம யோகம் அதான் நம்ம பார்க்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.1. ओम श्री परमात्मने नमः. अथ पंचदशोऽध्यायः. श्री भगवानुवाच ऊर्ध्वमूलमदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययम् छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் ஒரு ஓமை. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஒரு அதாவது ஆலமரம் இருக்கு. சரிங்களா? ஆலமரம் ஆனா எப்படி இருக்கு? தலைகீழா இருக்கு. வேர்கள் வந்து மேல் நோக்கியும் கிளைகள் வந்து கீழ் நோக்கியும் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? பொதுவா வந்து மரங்களுக்கு வேர்கள் கீழ் நோக்கியும் மரங்கள் மேல் நோக்கியும் வளரும் இல்லைங்களா? ஆனா இது வந்து அப்படியே வந்து தலைகீழா இருக்கு. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, நீர்நிலைகள்ல நம்மளால இந்த மாதிரி மரங்களை நம்மளால பார்க்க முடியும். அதோட பிம்பம் இருக்கும் இல்லைங்களா? நீர்நிலை பக்கத்துல உள்ள மரங்களோட பிம்பங்கள் தலைகீழா தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி. அப்போ இது என்ன நிலை அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மீக உலகத்தோட நிழல் தான் இந்த ஜட உலகம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பிரம்மா அவங்களோட சத்தியலோகம் அதுதான் மேல இருக்கு இல்லைங்களா? அவங்களால உருவாக்கப்படுற கிரியேஷன்ஸ். அப்போ வேர்ல இருந்து தான் மரம் வளரும் இல்லைங்களா? அப்போ பிரம்மா இருக்காங்க, அவங்க கிரியேட் பண்ற உலகங்கள் கீழ் நோக்கி இப்படி வருது அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இது வந்து ஒரு பிம்பம், ஆன்மீக லோகத்தோட பிம்பம் தான் ஜட உலகம். அப்ப ஆன்மீக லோகத்துல உள்ள எல்லா விஷயங்களும் இங்கேயும் இருக்கும். ஆனால் என்ன எதோட தாக்கத்தோட இருக்கும்? முக்குணங்களோட தாக்கத்தினால இருக்கிறதுனால இங்க இருக்கிற அந்த ஒரு பியூரிட்டி வந்து இங்க நமக்கு கிடையாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இங்க எப்படிப்பட்ட பிம்பம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. என்ன சொல்லியிருக்காங்க? மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம். இதோட இலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்து வேத பதங்கள், வேதங்கள் இருக்குங்களா? அதுதான் வந்து இலைகளா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். அப்போ இந்த மரத்தை அறிந்தவன் வேதத்தை அறிந்தவன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க இப்போ நம்ம இங்க இருக்கோம் இல்லைங்களா? எதனால வந்து நம்ம இங்க இருக்கோம் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, டிசையர்
ஆசைகள் அதுதான் வந்து காரணம். பகவான் மேல ஆசை இருந்ததுன்னா ஆன்மீக லோகத்துல இருப்போம். அதே வந்து ஜட உலகத்தில் உள்ள விஷயங்கள் மேல ஆசையா இருக்கறனால நம்ம இங்க இருக்கோம். அதுல பார்த்தீங்கன்னா, இங்கலாம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பயஸ் ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் இம்பயஸ் ஆக்டிவிட்டி அந்த மாரிலாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சத்துவ குணத்துல உள்ளவங்க என்ன மாரி விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க அப்படின்றதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அவங்க வந்து யாகங்கள், யஜ்ஞங்கள்லாம் செய்வாங்க. அவங்க வந்து சத்துவ குணத்துல உள்ள விஷயங்கள்ல அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க எக்கனாமிக் டெவலப்மெண்ட் நல்லா நம்மள வந்து அ அ நல்ல பணம்லாம் சம்பாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் நெறைய சென்ஸ் என்ஜாய்மென்ட்ஸ்ல அவங்களுக்கு விருப்பங்கள் இருக்கும். அதே வந்து தமோ குணத்துல உள்ளவங்க இம்பயஸ் ஆக்டிவிட்டி வேதத்துல எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்கோ அந்த விஷயங்கள்லாம் செய்யறது. அதர்மமான செயல்கள செய்யறது. இவங்க வந்து ஓரளவுக்கு நியாயமா தன்னோட ஆசைகள் எல்லாத்தையும் நிறைவேத்திப்பாங்க. ஆனா இங்க அ இது தமோ குணத்துல உள்ளவங்க அ அது வந்து அதர்மம் அப்படின்னு தெரிஞ்சாலும், அந்த ஆசைய அவங்க அந்த வழியில போயிட்டு அவங்க அத நிறைவேத்திப்பாங்க அப்படின்ற மாரி. அப்ப இந்த மாரி நிறைய என்ன இருக்கும் ஆக்டிவிட்டீஸ் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு ஜீவாத்மாவும் இதுல ஏதோ ஒரு அ அ விஷயங்கள்ல தன்னை ஈடுபடுத்தியிருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்க நிறைய ஆசைகளும் இருக்கு இல்லைங்களா? அப்போ ஒரு ஆசைகள்லேருந்து இன்னொரு ஆசைகளுக்கு அது தாவிக்கிட்டே இருக்கும். அப்போ எங்க ஆரம்பிச்சு எங்க முடியுது அப்படின்ற ஒரு அ அளவுகளே இல்லாத அளவுக்கு அ இங்க வந்து பின்னி பிணைக்கப்பட்டிருக்கு. எதனால பின்னி பிணைக்கப்பட்டிருக்கு ஆத்மா? முக்குணங்கள்னால பின்னி பிணைக்கப்பட்டிருக்கு. இதுலேருந்து வெளியில வர்றதுன்றது ரொம்பவே வந்து என்னது கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா ஏதோ ஒரு செயல்கள செஞ்சுக்கிட்டே இருக்க போறோம் இல்லைங்களா? குணத்துக்கு ஏத்த மாரி. செயல் இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. ஏன்னா எல்லாமே ஆக்டிவானது. மனம்லேருந்து, சென்சஸ்லேருந்து. அப்போ அதுலேருந்து வெளியில வர்றதுன்றது அவ்ளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு மார்க்கம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான சரணம் அடைஞ்சு பகவானுக்கு பக்தி சேவை செய்றதுனால. அப்போ நம்மளோட ஆசை யார் மேல இருக்கணும்? இந்த ஜட உலகத்துல உள்ள ஆசைகள் மேல நம்மளோட அ அ பொருட்கள் மேல நம்மளுக்கு ஆசை இல்லாம, எதுல இருக்கணும்? நம்மளுக்கு ஆன்மீகத்துல பகவான் மேல ஆசைப்படணும். பகவானுக்கான செய்ற செயல்கள் மேல நம்ப ஆசைப்படணும். அப்படி பட்டோம்னா, அந்த மாரி விஷயங்கள்ல நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா, நம்ம இந்த முக்குணங்கள்லேருந்து வெளிப்பட்டு, சீக்கிரமா என்ன பண்ணுவோம் நம்ப? பகவான நம்ப திருப்தி பண்ண முடியும். பகவானை அடைய முடியும். ஆனால் பகவான அடையணும்ன்றதுக்கு ஆன்மீக லோகத்துக்கு போய் தான் நம்ம பக்தி பண்ணணும்ல. எங்க இருக்கோமோ, அங்கேயே நல்லபடியா நம்ப பகவானுக்கு சேவை செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதுலயே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வேதங்கள்ன்றது இலைகள்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி அ பிரான்ச்சஸ் இருக்கும் இல்லைங்களா? கிளைகள். கிளைகளோட நுனிகள் தான் வந்து நம்மளோட சென்சஸ் இருக்கு இல்லைங்களா? 5 புலன்கள். அதெல்லாம் வந்து கிளைகளோட நுனிகள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் வந்து அதுலேருந்து கிடைக்கிற பழங்கள். மரம்ல இருந்து அதுல பழங்களும் இருக்கும் இல்லைங்களா? அந்த பழங்கள் தான் வந்து தர்ம, அர்த்த, காம, மோக்ஷா அப்படின்றது. ஏன்னா இங்க எல்லாருமே செயல்படுறது தர்மத்தின் வழியா நம்ம பொருளீட்டுறோம். அந்த பொருளை நம்ம இங்க நல்லபடியா அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? அதான் தர்ம, அர்த்த, காம, மோக்ஷா அப்படின்ற விஷயங்கள். அப்ப அதுதான் வந்து பழங்களா நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த அ மரம் வந்து எதால செழிக்கப்பட்டிருக்கு? இப்ப மரம் வந்து நல்லா வளர்ந்து நல்லா செழிப்பா இருக்கு அப்படின்னா, அதுக்கு நம்ம நல்ல உரங்கள், தண்ணீர்லாம் போட்டா அது நல்லா செழிப்பா வளரும் இல்லைங்களா? அதே மாரி இந்த மரம் எதனால செழிப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முக்குணங்கள்னால அது அ செழிப்பா இருக்கு. ஏன்னா முக்குணங்கள்ல இருந்து தான் நம்மளுக்கு நெறைய செயல்கள் வருது. அதனால ஆக்டிவிட்டீஸ் நெறைய வருது இல்லைங்களா? அப்ப அந்த முக்குணங்கள்னால அது எப்படி இருக்கு? நல்லா செழிப்பா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதுவும் இல்லாம ஆசைகள்ன்னும்போது, இந்த மெட்டீரியல் உலகத்துக்கான ஆசைகள்ன்றது எப்படி பிரிச்சு பார்ப்போம் வேதத்தின் முறைப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு இந்த உலகத்துல உள்ள ஆசைகள்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு அ அ அ இப்ப நல்ல ஒரு சம்பாரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட 5 நாட்கள் நல்லா வந்து வேலை செய்வாங்க. சரிங்களா? அதே 5 நாட்கள் முடிஞ்ச உடனே அவங்க ரெஸ்ட் எடுக்கணும்ன்றதுக்காக அந்த வாரத்துல 2 நாட்கள் வந்து அவங்க நல்லபடியா அவங்க ஃபேமிலியோட டைம ஸ்பெண்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப ஆசைன்றது இந்த 5 நாள் வரைக்கும் அவங்களுக்கு எது மேல இருக்கு? நல்ல பொருள் ஈட்டணும். நம்ம நல்லா வந்து உழைக்கணும் அப்படின்ற உழைப்பின் மேல இருக்கும். அதே ஆசை வந்து எதுல வரும் மறுபடியும் வீக்கெண்ட் பார்த்தோம்னா, நமக்கு வந்து இதுல அ நல்ல ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்போ ஒரே மாரி இருக்காது. ஆசைகள் வந்து வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாரி இப்போ நம்ம நல்லா சாப்பிடணும் அப்படின்னு நினைப்போம். சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்ன ஆயிடும்? ரொம்பவே திகட்டி போயிடும். இப்ப நெறைய ஸ்வீட் எடுத்துக்கிட்டோம்னா திகட்டி போயிடும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? வேற டேஸ்ட்க்கு நம்மள மாத்திப்போம் இல்லைங்களா? அந்த மாரி மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் நமக்கு ஆசை இருக்குமான்னு பார்த்தா கிடையாது. அது என்ன ஆகும்? மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அது ஒரு டைப் ஆஃப் இது சரிங்களா? அப்ப இது வந்து போகத்யாகா அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு அடுத்தது இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஆசையை வந்து நிலைச்சிருக்குமான்னா கிடையாது. ஒரு ஒரு ஒண்ணு அடைவோம், அடைஞ்சு முடிச்ச உடனே இன்னொன்னு தேடி போயிடுவோம். சரிங்களா? இன்னொன்னு அப்படின்ற மாரி நம்மளுக்கு அந்த ஆசைகள் வந்து வேற வேற இதுக்கு அதாவது நிறைவு வந்து ஒரு விஷயத்துல இருக்காது. மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொன்னு, இந்த ஆசைகள் எல்லாமே இந்த பிறவி எடுக்கிறோம் இல்லைங்களா? இந்த பிறவியிலேயே அது வந்து நம்மளுக்கு என்ன ஆயிடும்? முடிஞ்சிரும். அதான் சின்ன சின்ன ஆசைகள்லாம். ரொம்ப ஆழ்ந்த மனசுலயே ஒரு விஷயம் நம்ம ஏங்கி ஏங்கி நம்ம வந்து பண்றோம் இல்லைங்களா? அந்த எண்ணம் தான் வந்து இறக்கும் தருவாயில் நமக்கு வரும். அதுதான் நம்மளோட அடுத்த ஜென்மத்துக்கான ஆதாரமா இருக்கும். மத்தபடி இந்த ஆசைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த ஆசைகள்லாம் இந்த பிறவியோட இப்போ ஒருத்தவங்க நல்லா டாக்டருக்கு படிக்கணும்னு நெனைக்கிறாங்க. இல்ல ஒரு 4, 5 வீடு வாங்கணும்னு நெனைக்கிறாங்க. அது எல்லாமே அவங்க வந்து அச்சீவ் பண்றாங்க. சரிங்களா? அது இந்த ஜென்மத்தோடயே முடிஞ்சிடும். அடுத்த ஜென்மத்துல மறுபடியும் புது பிறவி தான் எடுப்பாங்க. புதுசா தான் எல்லாமே பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப மெட்டீரியல் ஆசைகள் எல்லாமே எப்படி இருக்கும்? இந்த 3 விஷயத்துல இருக்கும். அதே வந்து ஆன்மீக ஆசைகள் எப்படி இருக்கும்? ஆன்மீக ஆசை எப்படி இருக்கும்? பகவானுக்கு பக்தி சேவை செய்யறது. அது மட்டும் தான் ஒரே ஒரு ஆசை. அப்போ அது எவ்வளவு நேரம் நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொன்னாலும் சரி, பகவானுக்கு எவ்வளவு நேரம் கீர்த்தனைகள் பாடினாலும் சரி, அவங்களுக்கு எவ்வளவு சர்வீஸ் பண்ணாலும் சரி, நமக்கு எப்படி இருக்கும்? அது எப்பயுமே நம்மளுக்கு நிறைவ தான் கொடுக்கும். சந்தோஷத்தை மட்டுமே தான் கொடுக்கும். அதாவது நித்தியமான அமைதி, நித்தியமான சந்தோஷம் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுல மட்டுமே கிடைக்கும். ஆரம்ப நிலையில அதுல கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஒரு அவ்வளவு அட்டாச்மென்ட் வராது. ஆனா பழக பழக டிவோட்டீஸோட பழக பழக அப்புறம் இந்த மெட்டீரியல் நேச்சரை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம இந்த விஷயங்கள்லாம் அதுக்கப்புறம் ஆன்மீகத்துல நம்ம வரும்போது அசோசியேஷனோட இருக்கும்போது நம்மளால கண்டிப்பா வந்து அந்த ஒரு டேஸ்டையும் நம்மளால வளர்த்துக்க முடியும். அதுதான் சொல்லுவாங்க எப்பயுமே. ஹையர் டேஸ்ட் தெரிஞ்சுன்னா லோவர் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு அவ்வளோ பிரதானமா இருக்காது அப்படின்றதுதான். இந்த ஜட உலக ஆசைகள் எல்லாமே வந்து லோவர் டேஸ்ட். அதே வந்து பகவானுக்கான டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுல நம்ம ஈடுபட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து ஹையர் டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். எப்ப அந்த டேஸ்ட் நம்மளுக்கு தெரியுதோ, பகவான் தான் ஆதாரமானவங்க, பகவான் அதுவும் என்ன காருண்யமானவங்க இல்லைங்களா? அப்ப அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுக்கும் போது அவங்களோட தன்மைகள், அவங்களோட குணங்கள், லீலைகள் இதெல்லாம் தெரியும்போது இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய டிவோட்டீஸோட ஸ்டோரிஸ் நம்ம படிக்க படிக்க தெரியும். பகவான் எப்படிலாம் வந்து அனுகிரகம் பண்றாங்க அப்படின்ற விஷயம். டிவோட்டீஸ்க்காக எந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களோட அன்ப வந்து காமிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். சரிங்களா? அதெல்லாம் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நம்மளுக்கு ஹையர் டேஸ்ட் வரும். அப்ப அப்படிப்பட்ட பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் நமக்கு ஏற்படும். அதனால நம்மளுக்கு பக்தி சேவை சுலபமாவே வந்துடும். ஆரம்ப நிலையில சிறிது இடர்பாடு வரும். ஆனா அதுவே வந்து காலப்போக்குல நம்மளுக்கு ஸ்திரமா இருக்கணும். இருக்கும்போது அது நம்மளுக்கு அவசியம் பக்தி சேவையில நம்மளுக்கு ஈடுபாடு வரும். அப்படின்ற பட்சத்துல இதுதான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிற இந்த அனாலஜி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நிமிஷம். ஆ அதாவது மேல் நோக்கிய வேர்களையும், கீழ் நோக்கிய கிளைகளையும், வேத பதங்களையும் இலைகளாக கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 15.2. अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रवाला अधश्च मूलान्यनुसन्तता कर्मानुबन्धीनि मनुष्यलोके. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டு அப்படின்றது நம்ம இங்க வளப்படுத்தப்பட்டு மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப முக்குணங்கள்னால அது என்ன பண்ணுது? செழிப்பா அது வளருது. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்கள் ஆகும். உபக்கிளைகள்லாம் புலனின்ப விஷயங்கள் அப்படின்போது சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் அது. இம்மரத்தில் உள்ள கீழ் நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் பந்தப்பட்டுள்ளன. அப்ப கீழ் நோக்கி வேர்கள் போகுது இல்லைங்களா? அதெல்லாம் எதால பந்தப்படுது? பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பலநோக்கு செய்யற செயல்கள் யாரு செய்வாங்க? ரஜோகுணத்துல உள்ளவங்க செய்வாங்க இல்லைங்களா? எனக்கு இது வேணும், அது வேணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரி நிஷ்காம கர்மயோகால ஈடுபடாத பலநோக்கு செயல்களில் ஈடுபடும் போது நம்ம இன்னுமே என்ன ஆகிடுறோம்? இந்த மரத்துக்குள்ள நம்ம சிக்குண்டு இருக்கோம். அதாவது முக்குணங்கள் நம்ம சிக்குண்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இம்மரத்தின் கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்கள் படுத்தப்பட்டுள்ளனன்றதை நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.3-4. न रूपमस्येह ततोपलभ्यते नान्तो न चादिर्न च सम्प्रतिष्ठा अश्वत्थमेनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा.
ततः पदं तत्परिमार्गितव्यं यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तमेव चाद्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति प्रसृता पुराणी. हरे कृष्णा. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. அப்ப உண்மை உருவம்ன்றது நிழல் இருக்கு இல்லைங்களா? அப்போ உண்மையான மரமும் இருக்கும். அது எங்க இருக்கு? அதுதான் ஆன்மீக உலகம். அப்போ இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆரம்ப முடிவு தெரியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க முடியும். அப்போ இங்க நம்ம சிக்குண்டு இருக்கோம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இங்க இருந்து நம்மளுக்கு வெளியில வரணும் அப்படின்னா பற்றின்மை, அதுதான் ஒரே ஒரு ஆயுதம். அதுதான் நமக்கு பார்க்கிறது. அப்ப இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமும் கூட. சாய்க்கவே அதாவது ஆனால் பலமாக வேரூன்றுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தோன்றுகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். பற்றின்மைன்றது இந்த மெட்டீரியல் ஜட ஆசைகள், அதுல இருந்து நம்ம பற்றின்மையோட இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் பகவான் கிட்ட நம்ம சரணம் அடையணும். இந்த 2 விஷயம் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி சரணடையும் போது நம்ம என்ன நமக்கு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ பகவான் கிட்ட இருந்து, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ பகவான் கிட்ட இருந்து. சரிங்களா? பகவான் கிட்ட இருந்து விரிவடையுது. அதுதான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? கிருஷ்ணர், பலராமர், அதுக்கப்புறம் விரிவாக்கங்கள்லாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் பாகவதத்துல ஸ்லோகங்கள்ல இருக்கு. இதோட லெவல்ஸ்ல நீங்க அதிகமா போகும்போது அவசியம் உங்க எல்லாருக்கும் அது தெரிய வரும். அப்போ யாருக்கிட்ட இருந்து எல்லாம் விரிவடையுது? பகவான் கிட்ட இருந்து விரிவடையுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு பேரு விஷ்ணு தத்வா அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் கிட்ட இருந்து விரிவடைகிற எல்லா விஷயங்களும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு விஷ்ணு தத்வா அப்படின்றது பெயர். இந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். அப்போ நம்ம இந்த கஷ்டங்கள் ஜட உலகில இருந்து வெளியில வரணும்னா ஒண்ணு நமக்கு பகவான் சொல்லியிருக்கிறது பற்றின்மை அப்படின்ற ஆயுதத்தால ஜட ஆசைகளை நம்ம வெட்டி சாய்க்கணும். அதுக்கப்புறம் பகவான் கிட்ட சரணம் அடையணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 15.6 न तद्भासयते सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ இங்க பகவான் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக உலகத்தை பத்தி சொல்றாங்க. ஆன்மீக உலகம் எப்படி இருக்கு? இங்கதான் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதாவது பகவத்கீதையில 5 விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். ஒண்ணு ஈஸ்வரா, பகவானை பத்தி தெரிஞ்சுப்போம். நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் சர்வ காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பகவான் கிட்ட இருந்து எல்லாமே உருவாகுது அப்படின்றதையும் நம்ம கோலோக சார்ட்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதெல்லாம் பாகவதத்துல உள்ள ஸ்லோகத்தின் அடிப்படையில செய்யப்பட்ட சார்ட். சரிங்களா? அப்போ பகவான் கிட்டே இருந்து வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சர்வகாரண காரணம் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய பகவானோட ஆப்புலன்சஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுப்போம் பகவத்கீதையில இருந்து? ஜீவா, நான் உடல் அல்ல, ஆத்மா, நித்தியமானவன், அழிவு கிடையாது அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நமக்கு பிறப்பு இறப்புன்னும் போது இந்த உடல் மட்டுமே அழியுமே தவிர ஆத்மா என்றுமே அழிவதில்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப இந்த ஆத்மா நித்தியமானதுன்னும் போது அது என்ன செய்யணும்? பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஜட உலகத்திலேருந்து, கஷ்டங்கள்ல இருந்து விடுபடணும்னா பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஜீவா, ஆத்மா பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பிரகிருதி, அது 3வதா நம்ம பார்க்கிறது. அதுல என்னன்னா முக்குணங்கள், சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம். இதனாலதான் இந்த ஜட உலகம் ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடுது அப்படின்றது நம்ம, அதாவது நம்ம எல்லாருமே இந்த முக்குணங்களுக்கு அடியில வரும்போது நம்ம கண்டிஷன் நம்ம வந்துடுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த முக்குணங்களை பத்தின விஷயங்கள் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் இந்த ஞான யோகால நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அதுக்கப்புறம் காலா அப்படின்றது இருக்கு, டைம் ஃபேக்டர். அது வெறும் இந்த ஜட உலகத்துக்கு மட்டுமே தான் இருக்குமே தவிர ஆன்மீக உலகத்துக்கு டைம்ன்றது கிடையாது.
ஆரம்பம் முடிவு அப்படின்றது ஆன்மீக லோகத்துக்கு கிடையாது, நித்தியமானது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ டைம் அப்படின்றது இங்க உண்டு. அப்போ இங்க இன்னொரு விஷயம் என்ன தெரிஞ்சுப்போம் பாத்தீங்கன்னா, கர்மான்றது செயல்கள், என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றது நம்ம கர்மயோகத்தின் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கீதை மூலியமா நம்ம 5 விஷயங்கள் பிரதானமா நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஒண்ணு பகவானை பத்தி, அப்புறம் ஜீவா ஆத்மாவை பத்தி, அதுக்கப்புறம் பிரகிருதி இந்த குணங்களை பத்தி, அதுக்கப்புறம் டைம், எல்லாத்துக்கும் கால அளவு இருக்கு, பிரம்மாவுக்கும் கால அளவு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அது அதுக்கப்புறம் கர்மா, கர்மம்னா செயல், என்ன மாதிரி செயல்கள் செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் பிரதானமா நம்ம 5 விஷயங்கள் பகவத்கீதையிலையும் தெரிஞ்சுக்கிறது. அப்ப இங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனது இந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. இப்ப நமக்கெல்லாம் டே நைட் அப்படின்னு டைம் இருக்கு இல்லைங்களா? காலையில சூரியன் வரும்போது டே ஆயிடுது, அதுக்கப்புறம் அஸ்தமனம் ஆகும்போது இரவு தொடங்கிடுது அப்படின்றது அந்த டைம் ஃபேக்டர் இருக்கு இல்லைங்களா? இது மாதிரி ஆன்மீக லோகத்துல கிடையாது. அதுக்கப்புறம் ஒளி ஊட்டப்படுவதும் வந்து எப்படி ஆன்மீக லோகம்னு பாத்தீங்கன்னா, பகவானோட உடம்பில் ஏற்படுற தேஜஸ், அது வந்து ஆதிசேஷன் வந்து சொல்லுவாங்களாம், பகவானோட தேஜஸ் வந்து ஒரு அளவுகோல்ல இருக்குமா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பார்த்தா ஒரு நாளும் அது வந்து இன்னும் இன்னும் பிரகாசங்கள் அதிகமாகிட்டே தான் போகும் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல அவங்களோட உடம்பிலேருந்து வரக்கூடிய அந்த ஒளி, அதனாலேயே எல்லாமே பிரகாசமா இருக்கு. எங்கெல்லாம் ஒளி இருக்கோ அங்கெல்லாம் பகவானோட சக்தியினால் நமக்கு அந்த ஒளி கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அப்படிப்பட்ட ஆன்மீக உலகத்தை அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒன்ஸ் பக்தி பண்றோம், பகவானுக்கு சேவை பண்றோம் அப்படின்னும் போது ஆன்மீக லோகத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த ஜட உலகத்துக்கு ஆத்மா திரும்பி வருவதில்லை அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். Mataji 15.7. ममैवांशो जीवलोके जीवभूत सनातनः मनसष्टानीन्द्रियाणि प्रकृतिस्तानि कर्षति. हरे कृष्णा. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும், கட்டுண்ட உலகம்னா ஜட உலகம், சரிங்களா? முக்குணங்களால கட்டுண்டு இருக்கும் அப்படின்றது. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். எந்த முறையில? ஆத்மா சச்சித் ஆனந்தம் அப்படின்ற பட்சத்துல பகவானோட அம்சத்துல நம்ம இருக்கோம். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால், இந்த குணங்களோட தாக்கத்தினால மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். எதனால நமக்கு கஷ்டம் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க பாருங்க. மனத்தாலையும் அப்புறம் புலன்களாலையும். அதுக்கு ஏற்ப மனத்துல ஆசை ஏற்படும், புலன்கள் வந்து பொருட்களை பார்க்கும், அப்ப அதை அடையணும்ன்ற ஆசை மனசுக்கு வரும். அதனால என்ன ஆகுது? நமக்கு செயல்கள் வரும், செயல்கள்னால நமக்கு கர்மங்கள் வரும், பந்தங்கள் ஏற்படுது அப்படின்றத பார்க்கணுங்களா? அப்ப எதனால? பகவானோட அம்சம் நம்ம, ஆனா கட்டுண்ட வாழ்வின் காரணத்தினால், இந்த குணங்களோட தாக்கத்தினால அது எப்படி நம்மள தாக்குது? மனம் உட்பட்ட 6 புலன்களுடன். அப்போ இந்த ஆக்டிவான சென்சஸ்னாலும் மனத்தினாலையும் நம்ம என்ன பண்றோம்? மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர் அப்படின்றது இங்க பகவான் நமக்கு சொல்றாங்க. அதனாலதான் மனத்தை எண்ணில் நிறுத்து, புலன்களை பகவான் மேல நம்ம என்கேஜ் பண்ணணும். நம்மளோட கண்கள், காது, கை, இது நாக்கு எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அதாவது கால்கள் எல்லாமே பகவானுக்கான சேவையில ஈடுபடும் போது இந்த புலன் பொருட்கள் அது மேல அதுக்கு, அதாவது ஜட பொருட்கள் மேல அதுக்கு ஆசைகள் வராது. அப்போ அந்த விஷயத்துல அது வந்து போகாது. அதனால நம்மளுக்கு சிரமங்கள் ஏற்படாது. அதுதான் வந்து இதுக்கான ரெமெடி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.8. शरीरं यदवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्. हरे कृष्णा. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று
பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். இதுதான் வந்து நம்ம பிறவி எடுக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கான விஷயம் நம்ம இங்க பார்க்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காற்று நறுமணத்தை தாங்கிச் செல்வது போல. இப்ப நம்ம வீட்ல நல்ல மல்லிகை பூ வச்சிருந்தோம் அப்படின்னா, அந்த ரூம்குள்ள வரும்போதே எப்படி இருக்கும்? நல்ல வாசனையா இருக்கும் இல்லைங்களா? இல்ல ரோஜா பூந்தோட்டம் அந்த பக்கம் அப்படின்னு நம்ம நடந்து போனோம்னா, அந்த வாசனைகள் நமக்கு தெரிய வரும். இங்க அ அ இது பூந்தோட்டம் இருக்கு அப்படின்றது. அப்போ கோயிலுக்கு போனாலும் நல்ல நறுமணங்கள் வருது இல்லைங்களா? அப்ப காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல, ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். எப்படி காற்று நறுமணத்தை சுமந்து போறதோ அந்த மாதிரி உணர்வுகளை, நம்மளோட கர்மம், நம்மளோட ஆசை, நம்மளோட குணம், இந்த 3த்தையும் தான் நம்ம எடுத்துட்டு போக முடியும். அதனால செய்யற கர்மங்கள் நல்லதா இருக்கணும், குணங்கள் நல்லதா இருக்கணும், அதுக்கப்புறம் நம்மளோட ஆசையும் நல்லதா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சத்துவகுணத்துல இருக்கணும். இல்லைன்னா அதை விட உயர்ந்ததான பகவான் மேல இருக்கணும். அப்படி இருக்கும்போது நமக்கு கஷ்டங்கள் வந்து சேராது. சரிங்களா? அப்ப ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று, அப்போ என்ன ஆசை படுறாங்களோ அதுக்கேத்த உடல் அவங்களுக்கு அமையும். அப்போ பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். அப்போ என்ன மாதிரி ஆசைப்பட்டிருக்காங்களோ, என்ன மாதிரி கர்மமோ, என்ன மாதிரி குணமோ அதுக்கேத்த உடல் கிடைக்கும். அதுல அவங்க அவங்களோட வாழ்க்கைய அவங்க வாழ்வாங்க. மறுபடியும் அந்த வாழ்க்கையில அவங்க செய்யற செயல்கள், அவங்க இருக்கிற குணநிலைகள் இதெல்லாம் வச்சு அடுத்த பிறவி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆனா இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகத்துல நம்ம இருக்கோம், பக்தி சேவை செய்யறோம் அப்படின்னும் போது அது வந்து நித்தியமானது. அது நம்மளுக்கு இன்னுமே வளர்ச்சியை தான் கொடுக்கும். அதனாலதான் இப்போ நிறைய பேர் வந்து ஆன்மீகத்துல வர்றதுல விருப்பம் இல்லைனாலும், நம்ம எல்லாரும் இப்போ பகவானோட அனுகிரகத்துல கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கோம், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம போன ஜென்மங்கள்ல நிறைய சுக்கிருத்திகள் பண்ணிருப்போம். அது என்னாகும்? அது நமக்கு இந்த ஜென்மத்திலயும் நமக்கு நீடிச்சு இந்த அளவு கொண்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஜென்மத்திலேயே நம்ம பகவானுக்கு முழுமையா பக்தி செஞ்சோம் அப்படின்னா பகவானை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். மத்தது 15.9. श्रोत्रं चक्षुस्पर्शनं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் ஞான யோகம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஞான யோகம். அப்ப எதனால நம்மளுக்கு பிறவிகள் கிடைக்குது, எதனால நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல இல்லைங்களா? இப்ப எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? ஜீவன்கள் எல்லாருமே. ஆனா இல்ல, சிலவங்க மனிதரா இருக்காங்க, சிலவங்க மிருகமா இருக்காங்க, சிலவங்க எப்படி இருக்காங்க, மரங்களா இருக்காங்க. மரங்களை பார்த்தால் கூட அவங்க ரொம்பவே அதிகமான பாபங்கள் செஞ்சிருந்தா மரங்களா வந்து பிறப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கட் பண்ணும்போது கூட அதால என்ன பண்ண முடியாது, பொறுத்துக்கிட்டு தான் இருக்க முடியும், ஓடி ஒளிய முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து அதாவது கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி அந்தந்த பிறவிகள் கிடைக்கும். அதனாலதான் எப்பயுமே மரங்களை பார்க்கும்போது நம்ம வந்து மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். அதனால அந்த மரத்தில் உள்ள ஜீவனும் என்ன ஆகும், முன்னேற்றம் ஏற்படும் ஆன்மீகத்துல அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம பார்க்கிறோம். இங்க நம்ம இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, ஸ்தூல சரீரம், ஜட சரீரம்ன்றது அந்தந்த பிறவிலேயே போயிடும். சரிங்களா? நம்மளுக்கு கூடவே எதுல வந்து நம்மளுக்கு வருது ஆசைகள், குணங்கள், கர்மங்கள்னா ஸ்தூல சரீரத்தின் மூலியமா நமக்கு எப்பயுமே நம்ம கூடவே வரும். இவ்வாறு வேறு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனத்தை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான மனத்தாலதான் நம்ம ஆசைப்படுறோம் இல்லைங்களா? புலன் பொருட்கள், அதுக்கப்புறம் புலன்கள், மனம், இது 3ம் கனெக்ட் ஆகும்போது நம்மளுக்கு ஆசைகள் ஏற்படும். அதுக்கான செயல்களை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அப்போ மனத்தை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகின்றான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். என்ன ஆசைப்படுறாங்களோ அந்த புலனின்ப விஷயங்களை அவங்க அந்த பிறவில அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்ப ஸ்தூல உடல் அதுதான் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கும் நம்ம செய்யற எல்லா விஷயங்களையும். அதுதான் வந்து அடுத்து பிறவில நம்ம கூட வரும். அப்போ வேற ஒரு கிராஸ் பாடி அந்த ஆசைகளுக்கு ஏத்த மாதிரி கிடைக்கும். அப்ப நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அதுக்கான விஷயங்களை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி 15.10. उत्क्रामन्तं स्थितं वापि पुञ्जानं वा गुणान्वितं विमूढानानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः.
முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. யாரு வேதத்தை நம்பலையோ, வேதத்தை தெரிஞ்சுக்கலையோ, பகவானுக்கு பக்தி சேவை செய்யலையோ, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியாது. எதனால நம்ம இந்த மாதிரி பிறவி எடுக்கிறோம், எதனால நம்ம இவ்வளவு இன்ப துன்பங்களை நம்ம அடையிறோம், இதுக்கு முடிவு எங்க இருக்கு, இந்த விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்போ என்ன பிரச்சனைக்கான காரணமும் தெரியாம அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த விஷயத்திலேயே அவங்க, அதாவது இந்த பிறப்பு இந்த சுழற்சியிலேயே அவங்க அவங்களோட வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. எப்ப அவங்களால வெளியில வர முடியும்னா, கண்டிப்பா பகவத்கீதையை தெரிஞ்சுக்கும் போது இதுதான் காரணம் அப்படின்றது தெரிஞ்சுக்கும் போது, அப்ப அந்தந்த காரணத்தை நம்ம என்ன பண்ணிடணும், நம்ம அதாவது கஷ்டங்களுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நம்ம வெளியில பகவான முழு மனதோட நம்பி அவங்களுக்கு பக்தி சேவை, அன்கண்டிஷனல் லவ் அவங்க நம்மளுக்கு கொடுக்கும்போது நம்மளால என்ன பண்ண முடியும், நித்தியமான அமைதியும் சந்தோஷத்தையும் பெற முடியும். யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்றுள்ளதோ, என்ன ஞானம், வேதம், பகவத்கீதை, பாகவதம், பகவானை பத்தின ஞானம், இதெல்லாம் தெரியும் போது அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். எதை பார்க்க முடியும், எதனால நமக்கு பிறப்பு இறப்பு கிடைக்குது, எதனால நம்மளுக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மத்தது 15.11-12. யதந்தோ யோகினச்சைனம் பஷ்யந்த்யாத்மன்யவஸ்திதம் யதந்தோப்யக்ருதாத்மானோ நைனம் பஷ்யந்த்ய சேதசஹ யதாதித்யகதம் தேஜோ 11 மட்டும்தான், 12 படிக்கிறேன். யதாதித்யகதம் தேஜோ ஜகத்பாசயதே கிலம் யச்சந்திரமசி யச்சாக்னௌ தத்தேஜோ வித்தி மாமகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள். தன்னுணர்வுன்றது செல்ஃப் ரியலைசேஷன், சரிங்களா? அதாவது நம்ம சித்தமணி பார்த்தோம், அதுக்கப்புறம் நேத்திக்கும் இந்த முக்குணங்கள்ல இருந்து விடுபட்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? முனிவர்கள், ரிஷிகள், பக்தர்கள், தூய பக்தர்கள், இவங்கெல்லாம் தன்னுணர்வை பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆத்மாக்கள், அதுக்காக முயற்சியும் செய்யணும். தன்னுணர்வில் நிலை பெற்றிருக்கிறதுக்கு ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். எதனால பிறப்பிறப்பு, எதனால கஷ்டங்கள், எல்லாமே அவங்களால தெளிவா பார்க்க முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும், யாருக்கெல்லாம் ஆன்மீகத்துல விருப்பம் இல்லாம இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்காங்களோ, முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. எதனால நம்மளுக்கு கஷ்டங்கள் அப்படின்றத அவங்களால தெரிஞ்சுக்க முடியாது. அதுல இருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரிய வராது. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிலிருந்தே வருகிறது. இப்ப பாத்தீங்கன்னா பகவான் தன்னோட ஆப்புலன்சஸ் சொல்றாங்க, சரிங்களா? அப்போ பிரகாசங்கள் யார்கிட்ட இருந்து வருது, பகவான் கிட்ட இருந்து நமக்கு வருது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதனால இது தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுக்கு என்ன நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த இடத்துல ஒளி இருக்கோ அந்த ஒளியை நம்ம பார்க்கணும். நம்ம இரவுல ஏஞ்சி, அதாவது பகல் வரும்போது நம்மளுக்கு வெளிச்சத்துல எல்லாம் தெரியுது இல்லைங்களா? அப்போ பகவானை நம்ம உணரணும். அந்த நேரத்துல தாகத்தோட தண்ணி குடிக்கும்போது, அந்த தாகத்தை தணிக்கும் போது நமக்கு ஒரு திருப்தி கிடைக்குது இல்லைங்களா? அந்நிலையில நம்ம பகவானை உணரணும். பழங்களை எடுத்து நம்ம சாப்பிடும்போது அதுல உள்ள இனிமை இருக்கு இல்லைங்களா? பகவானால கொடுக்கப்பட்டது அப்படின்றத நம்ம உணரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பகவானை பத்தி நம்ம உணரும் பொழுது எந்நேரமும் நம்மளால என்ன பண்ண முடியும், பகவானை பார்க்க முடியும், பகவானை மனதில் நிலைநிறுத்த முடியும். அதனாலதான் திரும்ப திரும்ப பகவான் தன்னோட ஆப்புலன்சஸ், ஏன்னா அர்ஜுனர் சொன்னாங்க இல்லைங்களா, உங்களை நான் எந்நேரமும் மனதை என்னில் நிலைநிறுத்து அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்களா? அப்போ எந்நேரமும் உங்களை எல்லாத்துலயும் நான் பார்க்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னு உடனே அவங்க பகவான் என்ன பண்ணுவாங்க, 10th சாப்டர்ல அவங்களோட ஆப்புலன்சஸ் பகவான் சொல்லுவாங்க இல்லைங்களா? நிறைய நம்ம பார்த்தோம். அப்போ இதெல்லாம் எதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அப்போ இந்த விஷயங்களை நம்ம பார்க்கும்போது எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வருது, எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க. இன்னொரு விஷயமும் பார்த்தோம், சித் அச்சித், இது ரெண்டுத்துலயுமே யாரு இருக்கா, பகவான் இருக்காங்கன்றத உணர முடியணும். அந்த அளவுக்கு நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கும்
இருக்கும்போது நம்மளால கண்டிப்பா உணர முடியும். அதனால இங்கேயும் நம்ம பார்க்கிறது என்னன்னா, உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிலிருந்தே வருகிறது. இதை தெரிஞ்சுக்கும் போது நம்ம பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்ற அந்த உணர்வே நமக்கு ஏற்படாது. எந்நேரமும் பகவானோட அரவணைப்பிலே நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்மளால முழுமையா உணர முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.13. 13. गामाविश्य च भूतानि धारयाम्यहमोजसा पुष्णामि चौषधी सर्वा सोमो भूत्वा रसात्मकः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் இவை பாதையில் நிலை பெற்றுள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்போ கிரகங்கள்லாம் அதோட இயல்புல கரெக்டா இருக்கு இல்லைங்களா? எங்கேயும் இப்போ நம்ம ஒரு காரோ இல்ல சைக்கிளோ ஏதோ வண்டி ஓட்டிட்டு போகும்போது அன்எக்ஸ்பெக்டடா நிறைய கீழே விழுவோம், இல்லைன்னா ஏதாவது ஆக்சிடென்ட் வருது. மேன்மேட் விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அன்சர்டனிட்டி இருக்கும் இல்லைங்களா? ஆனா பகவானால படைக்கப்பட்ட இந்த உலகத்துல என்ன இருக்காது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கவே இருக்காது. பெர்ஃபெக்டா இருக்கும். எந்த ஒரு தவறுகளுமே இருக்காது. ஏன்னா பகவான் பெர்ஃபெக்ட் இல்லைங்களா? அப்படின்னும் போது நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. என்னைக்காவது சூரியன் வராம போயிருக்கா, இல்ல ஏதாவது ஒரு இன்னைக்கு சண்டே நான் வரல அப்படின்ற மாதிரிலாம் நான் இருக்கா? கிடையாது. தினம் நித்தியப்படி இயங்கிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா உலகம். அதுதான் ஏன்னா நமக்குதான் அந்த கால அளவெல்லாம். இன்னைக்கு இந்த நாள், இன்னைக்கு விடுமுறை நாள், அதெல்லாம் நமக்குதான். ஆனா பகவானோட சாம்ராஜ்யத்துல எல்லாரும் தன்னோட இயல்பான விஷயத்துல பகவானோட ஆளுமைக்கு உட்பட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அனிமல்ஸ், பேர்ட்ஸ் கூட பாத்தீங்கன்னா என்ன பண்ணும், சூரியன் உதயமாகும் போது தன்னோட செயல்களை செய்ய ஆரம்பிக்கும். சூரியன் அஸ்தமனிக்கும் போது அது என்ன பண்ணிடும், தன்னோட இருப்பிடத்துக்கு அது திரும்பிடும் இல்லைங்களா? மனிதன் மட்டுமே கொஞ்சம் என்ன பண்ணிடுவோம், ஃப்ரீடம் எடுத்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் டிவியேட் ஆயிடுவோம் இல்லைங்களா? அப்ப இங்க நம்ம பார்க்கிறதுன்னா, நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன அப்படின்றத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ காய் கனிகள் எல்லாம் சுவை இருக்கு அப்படின்னும் போது யாரால நமக்கு கிடைக்குது, பகவான் மூலியமா நமக்கு கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதெல்லாம் எடுத்துக்கும் போது நம்ம பகவானை நினைக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 15.14. अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहमाश्रितः प्राणापानसमायुक्तो पचाम्यन्नं चतुर्विधम्. हरे कृष्ण. எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். நமக்கு இப்ப சாப்பாடு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? நம்ம சாப்பாடு எடுத்துக்கும் போது என்ன டைஜஷனுக்கு என்ன தேவை, நெருப்பு தேவை இல்லைங்களா? அப்போ எல்லா உயிர்வாழிகளின், வெறும் நம்ம மனிதர்களுக்கு மட்டுமில்ல, உயிர்வாழிகள் எல்லாத்துக்கும் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து நம்ம எடுத்துக்கிற அந்த மூச்சோட கலந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். சரிங்களா? அப்போ நம்ம எடுத்துக்கிற உணவெல்லாம் செரிக்குது அப்படின்னா பகவான் உள்ள ஜீரண நெருப்பா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஒரு சிலவங்க தனக்கு நல்லபடியா டைஜஷன் ஆகணும்ன்றதுக்காக இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு ஆகாரம் எடுத்துப்பாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.15. सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तस्मृतिमानमपोगनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृत् वेदविदेव चाहं. हरे कृष्ण. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். பகவான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றிருக்காங்க. சரிங்களா? அதுதான் பரமாத்மாவா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். என்னைக்குமே எந்த ஒரு ஆத்மாவையும் விட்டுட்டு இருந்ததே கிடையாது. உயிர் வாழி ஆத்மான்னு இருந்ததுன்னா கூடவே பரமாத்மாவும் இருப்பாங்க அப்படின்றதுதான் தாத்பரியம். இங்க நிறைய ஸ்லோகங்கள் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். அதுக்கப்புறம் என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதங்களை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன தெரிய வரும்னு பாத்தீங்கன்னா, பகவான் யாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். பகவானை அடைவது எப்படி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? அப்ப எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே அப்படின்றத பகவான் சொல்றாங்க. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 15.16 17. 16 and 17 ரெண்டுமா? Yes, மாதாஜி.
विमौ पुरुषौ लोके क्षरश्चाक्षर एव च चर सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयमाविश्य விபர்த்தியவ்யய ஈஸ்வரः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஜீவன்கள் ஜீவாத்மா 2 விதம். ஒண்ணு தவறக்கூடியவர்கள், இன்னொருத்தவங்க தவறாதவர்கள். 2 விதம். சரிங்களா? தவறக்கூடியவர்கள் வந்து ஜட உலகில் உள்ள நம்ம, தவறாதவர்கள்ன்றவங்க ஆன்மீக உலகத்துல உள்ள நித்திய சூரிகள். சரிங்களா? ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஏன்னா நித்தியமான உலகத்துக்கு போயிட்டாங்க, பகவான் கிட்ட போயிருக்காங்க, பகவானுக்கு அங்க பக்தி சேவை செய்யறாங்க இல்லைங்களா? அப்படின்னும் போது அவங்களுக்கு ஃபால் டவுன் அப்படின்றது ஏற்படவே போறது கிடையாது. இங்கதான் நம்ம என்ன பண்றோம், இந்த முக்குணங்களோட அடிப்படையில நம்ம செயல்களை செஞ்சு நம்ம என்ன பண்ணிடுறோம், பிறப்பிறப்புன்ற சுழற்சியில் நம்ம இருக்கனால ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷனான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ 3 உலகங்களையும் யார் பார்க்கிறது, தாங்கி பிடிக்கிறது, பகவான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பரமாத்மா அதாவது தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் 2 ஜீவாத்மாக்கள் பார்க்கிறோம், 2 டைப்பா. அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு உத்தம புருஷரா யார் இருக்காங்க, பகவான் இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 15.18. यस्मात्तक्षरमतीतो अक्षरादपि चोत्तमः अतोऽस्मि लोके वेदे च प्रतितः पुरुषोत्तमः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், நானே உத்தமமானவன் என்பதாலும், உலகிலும் வேதங்களிலும் நான் புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புருஷோத்தம யோகம் இல்லைங்களா? பகவானை பத்தின திவ்யமான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வேதங்கள்ல சரிங்களா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது என்ன, அதுதான் இங்க நம்ம பார்க்கக்கூடியது. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், நானே உத்தமமானவன் என்பதாலும், உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 15.19. யோ மாமேவம சம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வபாவேன பாரதः. எவனொருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். பகவான்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு சமமா இருப்போம். சரிங்களா? அப்போ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வான். பரமபுருஷ பகவானை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நிலைப்பாடு என்ன, ஆத்மாவுக்கு பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் இல்லைங்களா? அத முழு மனதோட பக்தி சேவையில அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 15.20. யோ மாமே இது 20 இல்லையா? எஸ் மாதாஜி. யதமம் சாஸ்திரம் இதமுக்தம் மயா நக ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யஸ்ச பாரத். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே புருஷோத்தம யோகோ நாம பஞ்சதசோத்யாய. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. 15.20 இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. வேதத்துல இருக்கிறதுலே மிகவும் ரகசியமான பகுதி பகவான் புருஷோத்தமர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான். சரிங்களா? அதுதான் நம்ம இங்கேயும் பார்த்தது. எவன் ஒருவன் என்னை பரம புருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்ப வேத சாஸ்திரங்களில் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
பகவான் நமக்கு கொடுத்திருக்காங்க ரகசியத்தை. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். பகவானை புரிஞ்சுட்டு பக்தி சேவையில் ஈடுபடும் போது பக்குவம் அடைகிறோம். அப்புறம் எல்லாத்தையும் தெரிஞ்சவங்களாவும் இருக்கும் இல்லைங்களா? அப்ப அறிஞனாவான், அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தது ஆலமரம் இருக்கு இல்லைங்களா? அதை பத்தி நம்ம பார்த்தோம். அதோட தன்மைகள் என்ன அப்படின்றத பார்த்தோம். முக்குணங்கள்னால எப்படி கட்டுண்டு இருக்கோம்ன்றத பார்த்தோம். அதுல இருந்து வெளியில வரணும்னா பற்றின்மை அப்படின்ற ஆயுதம். எந்த இதுல பற்றின்மை? ஜட ஆசைகள்ல பற்றின்மை. பகவான் மேல ஆசைகளை வச்சு பகவானுக்கு பக்தி சேவை செய்யும் போது ஜட ஆசைகள்ல இருந்து நம்ம விடுபட முடியும். அப்போ இன்னொரு விஷயமும் நம்ம என்ன பார்த்தோம்? பகவானை பத்தின நிறைய ஆப்புலன்சஸ் பத்தி நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா? இதெல்லாம் 15வது சாப்டர்ல நம்ம பார்த்தது. வாஞ்சாகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பய பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேபோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.